ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்குற ப்ராடக்ட் எதுனா கிராம்ப்டன் கம்பெனியோடைய நியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடலோட வாட்டர் ஹீட்டர். அதாவது இப்போ மழை பெஞ்சு குளிர்காலம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதனால் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் எதை நோக்கி நீங்கள் திங்க் பண்ணுவீங்க, அதை நோக்கி நானும் ட்ராவல் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் நானும் அந்த ப்ராடக்டை பற்றி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கிடுவோம்னு வைங்களேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டரில் வந்து ஒரு 3 டைப்ஸ் இருக்குது. 3 இல்லை, ஒரு அதுக்கு மேலே இருக்குன்னு வைங்களேன். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இம்மர்சன் டைப், ஒரு பக்கெட், ஒரு பவுலில் வந்து இருக்கக்கூடிய வாட்டரை எப்படி ஹீட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு டைப். இது பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னால் எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து குளிக்க போகணும், பாத்ரூம்லேயே போய் குளிக்க போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணுறீங்க, அப்படியே நீங்கள் டேப்பை திறந்து விடுறீங்க, ஹீட்டான வாட்டர் வந்து அப்படியே வந்து டேப்லேருந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், கோரி அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஜக்கை வச்சு நீங்கள் அப்படியே கோரி அப்படியே நீங்கள் குளிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் பட்சத்தில் பக்கத்தில் இருக்க டேப்பை திறந்து விட்டு ரெண்டையுமே ஹாட் வாட்டர் ப்ளஸ் கூலிங் வாட்டர் இந்த ரெண்டையும் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம குளிக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப ஹீட்டாகவும் இருக்காது, குளிராகவும் இருக்காது, அப்படியே வார்மாக அழகாக இருக்கும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி இதுக்கு தான் வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு டைப் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம கரண்ட்டில் கையில் என்ன ப்ராடக்ட் இருக்கோ இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், அதை பற்றி பேசுகிறோம், அதை பார்க்குறோம், அதை பற்றி பேசுகிறோம். ரைட்டுங்களா? இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ரைஸு, நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத ப்ரைஸ். ஆனால் நான் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, சில காம்படிஷன் பிரச்சனைகள் இருக்கனால நான் ஓப்பன் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபோன்லேயே நேர்லேயே வாட்ஸ்அப்லேயே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்கனாமிக் மாடல். அதாவது இருக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்லிம் அண்ட் ஸ்லீக் மாடல். வாட்டேஜ் பார்த்தீங்கன்னா 3000 வாட்ஸ், உடனே ஹீட் ஆயிரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரஸ்ட் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃப். இது பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து ISI மார்க் கொடுத்துருக்காங்க. மீன்ஸ் கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி வாட்டேஜ்ங்கிறதுனால நல்ல குவாலிட்டியான மீன்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான குவாலிட்டியான மீன்ஸ் கார்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பவர் இண்டிகேஷன், அதுக்கப்புறம் ஹீட் எப்படி இருக்குது அதுக்குண்டான இண்டிகேஷன் எல்லாமே இருக்குது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் என்னென்னா, இது வந்து உங்களுக்கு ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்கனால நீங்கள் வந்து ஈஸியாக இதை வந்து பை பண்ணலாம். இன்னொரு விஷயம், மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம சொந்த வீட்டுக்காரங்க வாங்கலாம், நம்ம என்ன வாடகை வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா இது ஈஸியாக வந்து நீங்கள் செவுத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன ஒரு ஆணி, அந்த ஆணியில் பேக் சைடு அப்படியே நீங்கள் வந்து அந்த ஆணியில் அப்படியே ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணிவிட்டு வாட்டர் இன்லெட் வாட்டர் அவுட்லெட், அவ்வளோதான். ரெண்டு ஹோஸ் அப்படியே வந்துடும். ஒரு இன்புட் ஒரு அவுட்புட் அப்படியே வந்து டேப்புக்கு வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எப்படின்னா நமக்கு இதை வாங்குகிறோம், இப்போ வந்து வின்டர் சீசன், இந்த சீசனில் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உதாரணம் சொல்லுவேன். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம வின்டர் சீசனில் யூஸ் பண்ணுறோமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் தேவைப்படும்னா, இப்போ நம்ம வந்து ஒரு 40 ஏஜை தாண்டிட்டோன்னு வைங்களேன், நம்ம காலில் செருப்பு இல்லாமல் நம்ம எங்கேயாவது நம்ம நடந்தாலோ, கொஞ்சம் அவசரத்துக்கு ஏதாவது விலைகள் பார்த்தாலோ நம்ம கை காலில் அடிபட்டுரும். இந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயினாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து தூங்க வரும்போது ரொம்ப பெயினாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா காயத்திரிமணி பாட்டில், அந்த காயத்திரிமணி பாட்டிலை அப்படியே கையில் காலில் அடிபட்ட இடத்துல போட்டு ஒரு 1/2 hour கழித்து அப்படியே இந்த வாட்டர் ஹீட்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த ஹீட்டில் உங்களுடைய அடிபட்ட பகுதியை நீங்கள் அப்படியே ஒரு 2 minutes வச்சிங்கன்னா ஒரு 1/2 hourல அந்த பெயின் வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதனால் மக்களே, நீங்கள் வந்து இது வேஸ்ட் ஆயிருமோ, நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வின்டரில் யூஸ் ஆகுது, மற்ற எல்லா சீசன்கள்லையும் இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஏதாவது ஆகும்போது கூட அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள கருத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இதையும் தாண்டி நீங்கள் வந்து, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த பொருளை வந்து நீங்கள் வாங்கணும், இல்லை இதை டீட்டெயில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் வாங்க. உங்களுக்கு ஜிபே நம்பர் தர்றோம். உங்களுக்கு வந்து உங்களோட அட்ரஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நாங்கள் கொரியரில் அனுப்பி விட்ருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மற்ற சேனல்ஸ் மாதிரி நம்ம வந்து அன்பாக்சிங் அதெல்லாம் பண்ணலை. இது வந்து நம்ம ஆஃபீஸ்.
நம்ம ஆஃபீஸில் என்னென்ன மெட்டீரியல் இருக்குதோ இந்த மெட்டீரியலை டெய்லி நான் வந்து உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் என்னோட சேனலை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வீட்டில் இருந்தோ உங்கள் ஆஃபீஸில் இருந்தோ எந்த இடத்துல இருந்தாலும் நான் போடக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறீங்க. நான் வந்து டெய்லி போடக்கூடிய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அன்றாட தேவைக்கு உங்களுடைய வீட்டிற்கோ உங்களுடைய ஆஃபீஸ்க்கோ அத்தியாவசிய தேவையான ஒரு பொருளாகத்தான் இருக்கும் இன்றைக்குலாம் நாளைக்கு. ஸோ நீங்கள் அதை பற்றி நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறீங்க. அதனால மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவ் எல்லாத்தையுமே நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் எனக்கு வந்து டெய்லி போடுறதுக்கு ஒரு வீடியோ டெய்லி போடணும், மக்கள்கிட்ட நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கு எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இதேமாதிரி கருத்தோட நாளைக்கு மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.